இப்போ எங்கே இருக்கோம்டா கேசவ்? எந்த ஏரியாவில் இருக்கும்? எந்த ஏரியா நோட்ட சொல்கிறான்? எந்த ஏரியா நோட்ட சொல்கிறான்? விழுப்புரம். சவுண்டாக சொல்லு. விழுப்புரம். ஓகே, விழுப்புரம் வந்துட்டோம். எவ்வளோ நேரத்தில்? இப்போ டைம் வந்து 5:40. வந்துட்டு விழுப்புரத்தில் இறங்கி டீ குடிச்சு. டீயாடா காஃபியா? காஃபி குடிக்கும். ஓகே, எவ்வளோ நேரம் ஆகிருக்கு? எப்போ 3 மணிக்கு கிளம்பணுமா? 3:10 கிளம்பணும். 5:40 வந்துட்டோம். சூப்பர். 100 நீ ஓட்டி இருக்கலாம், நீ தான் ஓட்டல. போதும் 80 போதும். 80 தான் பேச்சு வரல இங்கே. நைஸ் கிளைமேட். என்னடா சொல்லுவாங்க? வெதர்னு சொல்லுவோமா? ஓகே, அடுத்து எங்கே போகிறோம்? அடுத்து இங்கேருந்து திருச்சி போகிறோம். கேஸும் ஒன்று ஓட்டுவாப்பில். ஆனால் வேணாம், ஊத்தபுரியா? திருச்சி இங்கேருந்து எவ்வளோ தூரம்? இங்கேருந்து எவ்வளோ தூரம்டா? 290. ஒரு சென்னையிலேருந்து இங்கே வரைக்கும் நான் ஓட்டு வந்துட்டேன். விழுப்புரம் வரைக்கும். இங்கேருந்து திருச்சி வரைக்கும், விழுப்புரம் டு திருச்சி. கேஸான் ஓட்டு ஒரு 160 கிலோமீட்டர். ஓகே, 165 கிலோமீட்டர். 4.6 கேஸான் ஓட்டு வரும். என்ன கிங்ஸ் வேணுமான்னு கேட்குறாரு. ஒன்று அடிக்கலான்னு குயின் இருக்காங்க. நம்ம குயின் தான். குயின் வேணுங்க. குயின் வேணும்டா. குயின் இருக்கா கேளு. விழுப்புரத்துலேருந்து கிளம்பி திருச்சிக்கு போயிட்டு இருக்கோம். டஸ்டாக இருக்கு. டோல்கேட் இந்த ஏரியாவில் இருக்கும். ஓடி போகாமல் லூஸ் ஆன மாதிரி இருக்குதா? பேக் பிரேக்கா? இப்போயே எந்த ஏரியான்னு தெரியல. டோல்கேட் வந்து பார்த்தீங்கன்னா சென்னை டு மதுரை போகிற டோல் 6வது டோல் வந்துட்டோம். எப்படின்னே தெரில. இது எந்த ஏரியா? இதெல்லாம் தாண்டியாச்சு. என்னாச்சுன்னா வண்டியில் பெட்ரோல் ஃபில்டரே ஆகிடுச்சு. அதில் பெட்ரோல் போட வந்திருக்கோம். எங்காடா? பெட்ரோல் தானே போகிறோம். பெட்ரோல் தான். ஸ்லோ பண்ணிக்கோங்க. லைட்டாக ஸ்லோ பண்ணி. ஸ்லோவா? ஸ்லோ பண்ணுங்க. ஸ்லோ
போதும் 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 போதும். $900 ஃபுல்லாக போட்டுட்டான். இந்த ஊரில் பெட்ரோலோட விலை ₹103 பார்த்தியா? நம்ம வந்து 1 லிட்டர் 102 சென்னையில், இங்கே 103. ₹1 எக்ஸ்ட்ரா. இது நெலிஞ்சிருச்சா என்ன? இல்லைடா, அப்படிதான் இருக்கு. ஓகே, மைலேஜ் செக் பண்ணுவோம். நல்லா இருக்கா பாயிண்ட்டு? நல்லா இருக்கு. 315 ஓடி இருக்குடா. எவ்வளோக்கு? 315 ஓடி இருக்கு. 8 லிட்டருக்கா? 8 லிட்டருக்கு 9 லிட்டர் இருக்கு. அப்புறம் எவ்வளோ? 315 போட்டு பார்த்துட்டு மைலேஜ் எவ்வளோ வந்துருக்குன்னு சொல்கிறேன். கைஸ், வண்டி மைலேஜ் வந்து கரெக்டாக 35 கொடுத்துருக்கு. எப்படி ஓட்டினாலும் வண்டி 35 தான் தருது. மேலேயும் தர மாட்டேங்குது, கீழேயும் தரல. இப்போ அடுத்து ரிட்டர்ன் வரும்போது தான் பார்க்குறோம் திருப்பி அதே மைலேஜ் வருதா அப்படின்ட்டு. ஃபுல் டேங்க் அடிச்சிருக்கு. பையன் டாய்லெட் போயிட்டு வரான். விமென்ஸ் டாய்லெட்டில் போயிட்டான் தெரியாமல். கைஸ், காவேரி ரிவர் வந்திருக்கோம். காவேரி ரிவர் காவேரி எதிரா இந்த சைடு. போகிறேன். God. Just எவ்வளோ க்ளோஸ் கால். லாரிக்கு வராமல்
என்னது என்னது இது என்ன அப்புறம் என்ன பண்ண செருப்பு கழட்டி ஐயோ வாங்கி விடுவோம். இப்போ என்ன பண்ண இப்போ என்ன பண்ண ஆய் வேற கத்துது. இப்போ நான் என்ன பண்ண சொல்லு. தெரியலையே. மதுரையில் காலை வச்சிருக்கேன் சரிதா. வெயிட்டா மதுரையில் காலை வச்சா எங்கே போகணும் சொல்லு. ஜிகிருதண்டா குடிக்க போனோம். முட்டா கோதி போதாடா போடா. எங்கே போனோம்ப்பா? ஃபேமஸ் ஜிகிருதண்டா முட்டிட்டான்டா போடா. இங்கே ஒரு லூஸ் குடி வந்து ஜம்போ ஜிகிருதண்டா. ஸ்பெஷல் ஜிகிருதண்டா சவுண்ட் எப்படி இருக்குது எப்படி இருக்கு? நல்லா இருக்கு அவ்வளோதான். என்ன எனக்கு தான் தொண்டை வலி, என்ன பண்ணுறது? வெரி ரிச் கை. லைட் ஜிகிருதண்டா வீடியோ போடுறோம், பார்க்கலாம். என்ன இவ்வளோ தரமாக இருக்கு? எப்படி இருக்கு? இதே மாதிரி தான் இருக்கேன். நான் அதான் பாலாடை ஐஸ்கிரீம் அப்புறம் சேர்ந்து சாப்பிட்டு போதும் அங்கே இன்னொரு ஜிகிருதண்டா கடை இருக்கும். போதும் 2 நாளைக்கு தேவையான ஜிகிருதண்டா கொடுத்தாரு. தரமான ஜிகிருதண்டா. 80க்கு இவ்வளோ கெத்தாக இருக்கா? அங்கே 50க்கு ஒன்று கொடுப்பான். அது இதுனா ஜிகிருதண்டா ஆன்ஸை நம்பி சாப்பிட்ணும். இதை குடிச்ச அப்புறம் அதெல்லாம் எப்படி நம்புறது? வலி தெரிஞ்சிச்சா? இல்லை எனக்கு சீரியஸாக எதுவுமே ஞாபகம் இல்லை. புரியுதா? அதெல்லாம் ஒரு காலத்தில் இப்போ வந்து எனக்கு வேறு தாத்தா இதனால நீ போகக்கூடாது. ஓகே திறந்துருந்தா நான் போயிட்டு வரியா? நானும் தானே அங்கே வந்திருக்கேன். சூப்பராக இருக்கும் தாங்க. ஸ்மெல்லு கொஞ்சம் உள்ளே போனோன்னே புல் அரிக்க ஆரம்பிச்சு. இதுக்கப்புறம் போக முடியாதோ? சரி ஓகே. திருப்பி மீனாட்சி அம்மன் கோயில் பைக் அதில் போகணும். சவுத் டவர் பைக்கு திருப்பி இல்லை போகிறாங்க. அப்படியா? அவ்வளோடா என்ன பைக் போகக்கூடாதா? ஓகே கூட எங்கன்னா போய் பார்த்துட்டு வந்தால் பார்த்துட்டோம். விடு நாலு பெரியார் பஸ் ஸ்டாண்ட். வெரி அப்படியே இது வந்து எப்படி சென்னையில் இருக்க கோயம்பேடு பஸ் ஸ்டாப் மாதிரியா? எம்ஜிஆர் தான் சென்னையில் இருக்கு. ஓ பெரியார் வந்து வடபழனி பஸ் ஸ்டாப் மாதிரியா? சூப்பர்ரா. எப்படி போகுது? மேப் பார்க்க ஆயிடுச்சு. போகிற வழியில் மதுரை
ஜங்ஷன் வந்துட்டோம். பூண்டி ஜங்ஷன் எனது மதுரை ரயில்வே ஸ்டேஷன். ஸ்டேஷன் கோபுரம், ஸ்டேஷன் மேலே கோபுரம் நைட்டு ஆனால் வருவோம். நல்லா இருக்கும். கூப்பிட்டாங்கன்னா வரும். சரி, ஓகே ஓகே. நான் இங்கே தான் நான் பக்கத்தில் ஒரு ஹோட்டலில் இருக்கேன். இங்கே தான் ரயில்வே ஸ்டேஷன் 40 அப்படியா? அதோ கேட்டாலே சொல்லுவாங்கல்ல, மேப் பார்க்கணுமா? இரு பார்க்குறேன். எங்கே வந்துருக்கோன்னு பார்த்தீங்கன்னா பொண்ணு கட்டாய். இது மட்டன் இந்த பிஸ்னஸ் தான் இருக்குமா? ஓகே. இது என்ன இடம் தெரியுதா? இந்த ரஜினி முருகன் சிவகார்த்திகன் டான்ஸ் ஆடுவாங்க. சிவகார்த்திகன் டான்ஸ் ஆடுவாங்க. அந்த பாட்டுக்கு ஆடுவாங்கடா ஃபர்ஸ்ட் சாங். அது இந்த இடம் இந்த பிரிட்ஜுக்கு தான். எந்த இடம் தெரியுதா? தனுஷ் அசுரன்ல ஓடி வருவானே இந்த இடம் தான். அந்த படம் இந்த பிரிட்ஜை நல்லா பார்த்து வச்சுக்கோ. அதுதான் பார்த்து வச்சுக்கல. மதுரையிலே அடிக்கலையே, சுற்றி வேணா ரஜினி முருகன் மட்டும் இருந்தாங்க மதுரையில். ரஜினி முருகன் ஃபுல்லாக மதுரை தான். வந்துருக்கோம்னு பார்த்தீங்கன்னா மதுரை பன் பரோட்டா கடை. சாம கூட்டமாக இருக்குது. பார்ப்போம். அப்படி சொல்லி தானே வாங்கியிருக்கோம். 4 பரோட்டா, ஒரு மட்டன் சுக்கா. 2 கலக்கி வரணும். 2 கலக்கி மட்டன். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்க, எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இது வந்து மட்டனோட குழம்பா தரம் வெயிட்டு காட்டுறான். அண்ணா சிக்கன் கறி தோசை எவ்வளோ? உடனே சிக்கன் கறி தோசை வந்துருச்சு. கறி இருக்கான்னு தெரியல. கறி இருக்கா மாதிரி இருக்கு. சாப்பிடுவோம். இப்படி குழம்புலாம் தர மாட்டாங்களா? இங்கே வந்துருக்கோன்னா விஷால் மாலா, விஷால் டி மாலா, விஷால் டி மால், விஷால் டி மால், விஷாலினி மால், விஷாலினி தம்பி, விஷால் டி மால். இது வந்து சிட்டி சென்டர் மாதிரி கரெக்டாக. நல்லா தான் இருக்கு. அப்படியா? என்ன சொல்லு. மதுரை பொண்ணும் மாறிட்டான். சவுண்டா சொல்லு. மதுரை பொண்ணுங்களும் மாறிட்டாங்க. மதுரை பொண்ணுங்களும் மாறிட்டாங்க. என்ன சொல்லு. நைஸ். சென்னை கல்ச்சர் மாற்றிடும்.
நம்ம கலாச்சாரத்தை காப்பாற்றிடலான்னு போகிறேன். சீரியஸாக இப்படிலாம் ட்ரெஸ்ஸே போட மாட்டாங்க. சரி சரி ஏதாவது சொல்லாத. ரொம்ப ரொம்ப சின்னதாக இருக்குது, ஆனால் சின்னதாக நல்லா இருக்குது. நைஸ் நைஸ் ஃபீல். மாற்றிட்டீங்களே. யாரா மாற்றினா? அவங்களாம் மாறுறதுடா, யாரும் மாற்றல. காலத்தில் மதுரையில் சுற்றுலா நம்மலாம் யோசிச்சிருக்கோம். இது இனிமேல் சுற்றுலா மாட்டேன்னா இதில் மட்டும் தான் வாய்ப்பே இல்லை. யார் என்ன யார் இருக்கா பார்த்தல. ராய் ஃபோன் பே போனால் அந்த மாதிரி வந்துச்சு. சரியா விஜய்டா யாரு நினைச்சேன். அவ்வளோதான், ரெண்டு ஃப்ளோரா 3 ஃப்ளோர் அவ்வளோதான். அதான் ஒரு மாதிரி நல்லா இருக்கு, எல்லா கடையாக இருக்கு. நைஸ். பயங்கரமாக இருக்கு. எலக்ட்ரிக் சைக்கிள் ரொம்ப பெருசாக இருக்கு. டிஜிட்டல் டிஜிட்டலில் போய் சுற்றி பார்த்து வருவான். இது 4 ஃபோன் எடுத்து கேமரா ஓப்பன் பண்ணி ஸ்பீட் டெஸ்ட் பண்ணி அதெல்லாம் பண்ணால் தான் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும். அவங்கள்ட்ட தான் புரியல. கோட் ஃபைனல் ஃப்ளோர் உள்ள வீடியோ எடுக்கக்கூடாது சொல்லிட்டாங்க ரியல் சிஸ்டமில். ஹாரர் ஓலா ஒரு நெக்ஸ்ட் வெளியே வாங்கிட்டேன். உங்களுக்கு யாரு? ஆமாம், அது நார்மலு. ஐயோ நல்லா இருக்குங்க, இது நல்லா இருக்கு. கேம் சென்டரா வரோம்? குட்டி கேம் சென்டர். ஓ க்ளோஸ். ஓகே, உள்ளே போய் இன்னும் விளையாடி இருக்கியோ? எப்படியோ இன்னும் விளையாடி இருக்க முடியாது. நாலு கடை தான் இது வரைக்கும் சொல்லியிருக்காங்க. சுல்தான், அம்மன் மெஸ்ஸாரா, அம்மன் மெஸ்ஸு, இந்த பன் பரோட்டா கடை நம்ம அப்போ சாப்பிட்டது, இன்னொன்று கோனார் கடை. அதை பார்க்குறேன். இந்த 4 கடை தான். ஒரு கிட்ட போகணும், அது கிட்ட முடிச்சு போடா. கார்லாம் இருக்கு மேலே. பைக்கு தொங்க விட்டுருக்காங்கடா சீலிங்கில். ஆரோன்